Hey guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழில் பேச ட்ரை பண்ணியிருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் காமெடியாக பேசுவேன்னு நினைக்கிறேன். நான் எந்த அளவுக்கு சொதப்ப போகிறேன்றதை பார்க்கலாம் வாங்க. 2 வாரத்திற்கு முன்னதாக நடந்த நிகழ்வுகளை தொகுக்கிறது RS சேனல். மிக கனமழை காரணமாக உரப்பக்கத்தில் தொடர்ந்து 3 நாட்கள் மழை பெய்த நிலையில் சாலையில் சுமார் 10 கிலோமீட்டர் வரை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. மக்கள் ஆர்வத்துடனும் ஆச்சரியத்துடனும் பார்த்தனர். சாலையில் தண்ணீர் பாய்ந்து கொண்டிருந்த நிலையில் சில நபர் தனது வாகனங்களை சுத்தப்படுத்தி கொண்டிருந்தனர். மேலும் சில நபர் மீன் பிடித்து கொண்டிருந்தனர். சாலையில் நின்று கொண்டிருந்த கார் மூழ்கும் அளவிற்கு தண்ணீர் பாய்ந்தோடியது. சில தெருக்களில் தண்ணீர் இடுப்பளவிற்கு சென்று கொண்டிருந்தது. அதிலும் மக்கள் மகிழ்ச்சியாக சென்றனர். GST சாலையில் வாகனங்கள் ஊர்ந்து செல்லும் நிலை ஏற்பட்டது. வாகனங்களின் 4 சக்கரங்களும் மூழ்கும் அளவிற்கு தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த காட்சிகளை பார்க்கும் பொழுதே புரிகிறது வாகனங்கள் எந்த அளவிற்கு சிரமப்பட்டு செல்கின்றன என்று. இனி வரும் காலத்திலாவது ஊரப்பக்கத்தில் வசிக்கின்ற நபர் அனைவரும் வாகனங்களை வாங்குவதை நிறுத்திவிட்டு படகுகளை வாங்கினால் அவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். வரலாற்றின் 100 ஆண்டுக்கு பின் செங்கல்பட்டு பாலாற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த நிலை வரலாறு பேசும் அளவிற்கு நிகழ்ந்துள்ளது நமது மழைப்பொழிவு. நன்றி, வணக்கம். இத்துடன் நமது செய்திகள் நிறைவடைகிறது.